இன்னைக்கு சாப்டர் 1ல வந்து எடுத்துக்காட்டு 1.9 தான் பார்க்க போறோம். f of x equal to 2x minus x squared என கொடுக்கப்பட்டுள்ளது எனில் 3 சப்டிவிஷன் கொடுத்திருக்காங்க. f of 1 ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன், ரெண்டாவது சப்டிவிஷன் வந்து f of x plus 1, தேர்ட் சப்டிவிஷன் வந்து f of x plus f of 1. ஸோ இப்போ வந்து சொல்யூஷன் பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் என்னன்னாக்கா f of 1, அதாவது f of xன்னு எப்பவுமே கொடுப்பாங்களா, xன்னு இருக்கிற இடத்துல 1ன்னு இருக்கு, அதனால x equal to 1ன்னு எடுத்துக்கலாம். அடுத்து வந்து இங்க வந்து ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து கொஸ்டின்லேயே இருந்தாதான் இந்த இருக்கு இல்லையா, f of x equal to 2x minus x squared இதுதான் எழுதியிருக்கேன். இப்போ வந்து இந்த xன்னு இருக்கிற இடத்துல எல்லாத்தையும் நான் வந்து 1ன்னு சப்ஸ்டிட் பண்ண போறேன். f of 1 equal to 2x இருக்கிற இடத்துல 1 minus 1 squared. ஸோ 2 into 1, அதாவது ப்ராக்கெட்ல இருக்குன்னா பெருக்கல்ல இருக்குன்னு அர்த்தம். 2 into 1 2, 1 ஸ்கொயர் பண்ணும்போது 1 தான் வரும். ஸோ 2ல வந்து 1 போயிடுச்சு அப்படின்னாக்கா f of 1 equal to 1 தான் நம்மளுக்கு கிடைக்கும். அடுத்து செகண்ட் சப்டிவிஷன் f of x plus 1ன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது f of xன்னு இருக்கிற இடத்துல x plus 1ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ x என்ன வரும், x equal to x plus 1 எடுத்து எழுதிட்டு இப்போ வந்து அந்த ஈக்குவேஷன்ல சப்ஸ்டிட் பண்ண போறோம். f of x equal to 2x minus x squared இது வந்து அந்த ஈக்குவேஷன் கொஸ்டின்ல இருக்க. இப்போ xக்கு பதிலாக x plus 1ன்னு சப்ஸ்டிட் பண்ண போறோம். f of x plus 1 equal to 2 அப்படியே போட்டாச்சு. x இருக்கிற இடத்துல x plus 1 minus x plus 1 whole square, ஏன்னா இங்க ஸ்கொயர் இருக்குல்லையே அது போட்டாச்சு. அடுத்து வந்து இந்த 2 வந்து இந்த பிராக்கெட் கூட பெருக்கிக்க போறோம். அதாவது பிராக்கெட்ல இருந்துச்சு அப்படின்னாலே இங்க வந்து பெருக்கல்ல இருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம பெருக்கிக்கலாம். 2x பிளஸ் அந்த சிம்பிள் அப்படியே போட்டாச்சு. இப்போ 2 into 1 2, இந்த மைனஸ் அப்படியே போட்டுட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா x plus 1 ஹோல் ஸ்கொயர்னு இருக்கு. இது வந்து ஒரு ஃபார்மெட்ல இருக்கு. அது என்ன ஃபார்முலானா a plus b ஹோல் ஸ்கொயர் ஃபார்மெட்ல தான் இருக்கு. ஸோ x வந்து ஏங்கிற இடத்துலையும் 1ங்கிறது வந்து பிங்கிற இடத்துலையும் இருக்கு. ஹோல் ஸ்கொயர்டு அந்த ஃபார்மெட்ல இருக்கு. ஸோ a plus b ஹோல் ஸ்கொயர்டு ஃபார்முலா என்னன்னா a ஸ்கொயர் பிளஸ் 2ab பிளஸ் b ஸ்கொயர். ஸோ இப்போ இந்த ஃபார்முலா படி நம்ம x plus 1 வந்து எழுத போறோம். a இருக்கிற இடத்துல இங்கே நம்மளுக்கு x இருக்கு. ஸோ a ஸ்கொயர்டு, அதனால இங்கே x ஸ்கொயர் போட்டுக்கிறோம். இந்த 2 அப்படியே போட்டுட்டு ஏக்கு வந்து என்ன இருக்கு, இங்கே x இருக்கு இன்ட்டு x, b இருக்கிற இடத்துல இங்கே 1 இருக்கு இன்ட்டு 1 பிளஸ் b ஸ்கொயர் இருக்கிற இடத்துல இங்கே வந்து 1 இருக்கு. ஸோ 1 ஸ்கொயர். இப்போ x ஸ்கொயர் பண்ணோம் அப்படின்னா x ஸ்கொயர் வரும். x ஸ்கொயர் அதான் அப்படியே தான் வரும். இப்போ வந்து இங்கே பார்த்தோம்னா 2 இன்ட்டு எக்ஸ் இன்ட்டு 1ன்னு இருக்கு. ஸோ 2x அப்படியே தான் வரும். 1 வந்து எது கூட பெருக்கினாலும் அதே நம்பர் தானே வரும். 2x இன்ட்டு 1 2x பிளஸ் இந்த 1 ஸ்கொயர். இப்போ வந்து இந்த டேர்ம் எடுத்து இங்கே x plus 1 ஹோல் ஸ்கொயருக்கு பதிலாக நம்ம இங்கே அதை எடுத்து எழுதிக்க போகிறோம். ஸோ எழுதியாச்சு. அடுத்த ஸ்டெப் என்னன்னா இந்த மைனஸ் இருக்குல்ல, அந்த மைனஸ் வந்து இந்த டேர்ம் கூட வந்து பெருக்க போகிறோம். அப்போ மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 2x மைனஸ் 1 அது பெருக்கிட்டோம். அடுத்து என்னன்னா இந்த ஸ்டெப்பை முன்னாடி எழுதியாச்சு. ஸோ இப்போ வந்து இங்கே 2x இருக்கு, இங்கே மைனஸ் 2x இருக்கு. அதாவது இது பிளஸ் இது மைனஸ், இது ரெண்டையும் கேன்சல் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு கிடைக்கிறது 2 மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 1ன்னு கிடைக்கும். 2 minus x square minus 1. இங்கே வந்து 2 இருக்கு, இங்கே minus 1 இருக்கு. ஸோ மைனஸ் பண்ணோம் அப்படின்னாக்கா 2ல வந்து minus 1 போயிடுச்சு அப்படின்னா plus 1 minus x square. எப்பவுமே வந்து இந்த ஸ்கொயர்ல இருக்கு அப்படின்னாக்கா அது வந்து முன்னாடி வரும். இந்த 1ங்கிறது வந்து கான்ஸ்டன்ட் நம்பர் எப்பவுமே லாஸ்டா தான் வரும். ஸோ அந்த மாதிரி மாற்றி எழுதிக்கிட்டோம். அடுத்து மூணாவது சப்டிவிஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா f of x plus f of 1ன்னு கொடுத்துருக்காங்க. f of xக்கு கொஸ்டின்லேயே வந்து 2x minus x squareன்னு கொடுத்துருக்காங்க. f of 1க்கு வந்து இப்போ நம்ம கண்டுபிடிச்சோம். ஸோ f of 1க்கு வந்து நம்ம இப்போ கண்டுபிடிச்சோம் 1ன்னு, அதுதான் இங்கே வந்து சப்ஸ்டிட் பண்ண போகிறேன். இப்போ வந்து f of 1க்கு பதிலாக 1ன்னு சப்ஸ்டிட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இந்த 2x இந்த மைனஸ் x ஸ்கொயர் ப்ளஸ் 1. இப்போ வந்து இதை ஆர்டர் படி எழுத போகிறோம். எக்ஸ் ஸ்கொயர்டு அடுத்து 2x ப்ளஸ் 1. ஸோ இதோட இந்த சம்ம முடியுது. ரொம்ப ஈஸி தான். இது உங்களுக்கு புரியல அப்படின்னாக்கா எப்போவுமே வந்து இங்கே ஒரு எக்ஸ் இருக்குது, இங்கே 2 எக்ஸ் இருக்குது. ஸோ அதனால் இதை முன்னாடி எழுதிக்கிட்டு அதனால தான் 2x வந்து பின்னாடி வருது. இது வந்து கான்ஸ்டன்ட் நம்பர் எப்போவுமே லாஸ்ட்டாக தான் வரும். ஸோ இந்த சம் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.